பூங்காக்களுக்கு போகும்போது பார்க்குற சில விஷயங்கள் மனசுக்குள்ள எப்பவும் நிழலாடிக்கிட்டே இருக்கும். அங்கே குழந்தைங்க ஆடிக்கிட்டு இருக்கிற சீசா ஆட்டத்தை பார்க்கும்போது இது சீசா ஆட்டம் இல்லை, வாழ்க்கையோட ஓட்டம்னு சொல்லாமல் சொல்லும். இது தெரியாமல் வாழ்க்கையை துரத்திக்கிட்டு ஓடும்போது சீசாவில் ஆடும்போது குழந்தைங்க சிரிச்ச அந்த சிரிப்பு சத்தம் காதில் கேட்கும். ஒரு பக்கம் உயர்கிற சீசா இன்னொரு பக்கம் தாழும், தாழ்ந்த சீசா மறுபடியும் உயரும். சீசா ஆட்டம் போல தானே வாழ்வும். மனசு ஊஞ்சலாடி அமர்ந்த தட்டு மாதிரி சத்தமிட்டு அங்க முகம் அசைஞ்சு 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 ஒரு ஒளியா அடங்கும். மேகங்கள் கூடி வருது. கலையாத மேகங்கள் மழையா மாறும். கலையாத நினைவுகளும் மழை மாதிரி சூழலுக்கு தக்க மாதிரி மனசை நினைச்சிட்டு போகும். வெயில் கொடி சுருக்கிட்டு மலை கொடி விரிக்கிறேன். பூக்குடியாக விரிகிறது மனம். மனசெல்லாம் மழையின் வாசம். மழையின் ஞாபகங்கள் எப்பவும் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஆனா சமீப காலங்களா மழையின் ஞாபகங்களுக்கு திரும்புற பக்கமெல்லாம் ஆற்றாமை, கோபம், பெருமை தான் அலையடிக்குது. மழையை பழிச்சு பேசின சொற்கள் காதல கேட்குது. மழையின் ஞாபகங்கள் கசந்து போனது ஏன்? கேள்வி கேட்டா பதில் சொல்லலாம். ஆனா மழை ஞாபகங்கள் கசந்து போன விஷயத்துல பதில் எழுதிட்டு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். கேள்விக்கு என்ன பதில்னு மழை கேட்டா என்ன சொல்றது? மழைய பிழைன்னு சொல்ல முடியுமா? பிழைகளை திருத்தம் செஞ்சுட்டு மறுபடியும் அழகா மனக்குடி விரிக்கலாம்.